சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா, திஷா பட்டானி, பாபி தியோல்னு ஒரு பிரம்மாண்ட ஸ்டார் காஸ்டிங்கோட நவம்பர் 14 பேன் இண்டியன் படமா வேர்ல்டு வைட் கங்குவா படம் ரிலீஸ் ஆச்சு. படம் ரிலீஸ் ஆனதுல இருந்தே இந்த படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் தான் வந்துட்டு இருக்கு. படத்தோட 3D நல்லா இருக்கு, டெக்னிக்கலா படம் நல்லா இருக்குன்னு படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தாலும் படத்தோட சத்தம் அதிகமா இருக்கு, ரொம்ப இறைச்சலா இருக்குன்னு இன்னொரு பக்கம் நெகட்டிவான விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. அதே சமயம் கங்குவா படத்துல வர இந்த இறைச்சல் விஷயம் இப்ப ட்ரோல் மெட்டீரியலாவும் மாறி இருக்கு. இந்த நிலையில நடிகையும் கங்குவா படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கிற சூர்யாவோட மனைவியுமான ஜோதிகா கங்குவா படத்துக்கு வர விமர்சனங்களை பத்தியும் கங்குவா படத்தை பத்தியும் ரிவ்யூ கொடுக்கிற விதமா அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நோட் ஒன்னு ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல ஜோதிகா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நோட்டை நான் சூர்யாவோட ஒய்ஃபா இல்லாம வெறும் ஜோதிகாவாவும் ஒரு சினிமா ரசிகையாவும் எழுதுறேன். கங்குவா ஒரு நல்ல படம்னு சொல்லியிருக்காங்க. சூர்யா ஒரு நடிகரா இருக்கிறதுக்காகவும் மேலும் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற சூர்யாவோட கனவுக்காகவும் அவர் எடுக்கிற தைரியமான முடிவை நினைச்சு நான் பெருமைப்படுறேன். நிச்சயமா கங்குவா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கரெக்டா ஒர்க் ஆகல, அதே சமயம் சவுண்டும் டிஸ்டர்பிங்கா இருக்கு. பெரும்பாலும் எக்ஸ்பெரிமெண்டல் மூவிஸ்ல குறைகள் இருக்கிறது அப்படிங்கிறது இந்தியன் சினிமால இருக்கிற பொதுவான ஒண்ணுதான். ஆனா அந்த குறைகள் 3 மணி நேர படத்துல முதல் அரை மணி நேரம் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா உண்மையாவே கங்குவா ஒரு நல்ல சினிமா அனுபவத்தை கொடுத்துச்சு. மேலும் இந்த படத்தோட கேமரா ஒர்க் மற்றும் எக்ஸிகியூஷன் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு தமிழ் சினிமாலையும் நான் பார்த்ததில்ல. ஆனா மீடியா மற்றும் சில பேர் சொல்ற நெகட்டிவ் ரிவ்யூ எனக்கு ஆச்சரியமா இருக்கு. மேலும் இந்த டபுள் மீனிங் பேசுற படங்களுக்கோ அதுக்கப்புறம் யோசிக்க கூட முடியாத மற்றும் பழைய கதையோட வர பெரிய பட்ஜெட் படங்களுக்கோ இந்த மாதிரி ரிவ்யூஸ் வரதில்ல. ரிவ்யூ சொல்லும்போது படத்துல இருக்கிற நல்ல விஷயங்களை மறந்துடுறாங்க. கங்குவா படத்துக்கு முதல் ஷோல இருந்தே நெகட்டிவ் ரிவ்யூஸ் வரது கஷ்டமா இருக்கு. இது ஏதோ சில பேரால பரப்பப்படுற அவதூறு மாதிரி இருக்கு. உண்மையா படத்தோட 3D மற்றும் அந்த மாதிரியான சீன்ஸை உருவாக்க கங்குவா டீம் எடுத்த முயற்சி பாராட்டப்பட வேண்டிய விஷயம். கங்குவா டீம் இதுக்காக பெருமைப்படுங்க. இந்த நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்கறவங்க நெகட்டிவா மட்டும் தான் சொல்லிட்டு இருப்பாங்க. சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக அவங்க ஒன்னும் செய்ய போறது இல்லைன்னு ஜோதிகா ரொம்ப கோபமா, இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டல் மூவிஸ்ல குறைகள் இருக்கிறது நார்மல் தான், படத்துல முதல் அரை மணி நேரம் இறைச்சலா தான் இருக்கு, ஆனா ரிவ்யூ சொல்லும்போது படத்துல இருக்கிற நல்ல விஷயங்களை மறந்துடுறாங்க, கங்குவா படம் மேல வேணும்னே அவதூறு பரப்புற மாதிரி இருக்கு அப்படின்னு கங்குவா படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்கறவங்களுக்கு ஜோதிகா பதிலடி கொடுத்திருக்காங்க. ஜோதிகாவோட இந்த நோட் தான் இப்ப சினிமா ரசிகர்கள் வட்டாரத்துல வைரலாகி கங்குவா படம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு விவாத பொருளாவே மாறி இருக்கு. கங்குவா படம் நீங்க பாத்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல கூட ஷேர் பண்ணுங்க.